Hey guys, welcome to more about page channel. இன்னைக்கு நாம பார்க்க போற டாபிக் informations about cocktail. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் இந்த வீடியோ கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. உங்களுக்கும் இதே மாதிரி நான் வேற ஏதாவது டாபிக்ஸ்ல பேசணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம இப்பவே கீழே போய் கமெண்ட் பண்ணுங்க. நான் 1 வீக்ல உங்களுக்கு அந்த வீடியோ போடுறேன். இந்த வீடியோவில் நம்ம காக்டெயில் எந்த விதமான பேர்டு, அதோட ப்ரீடிங் எப்படி இருக்கும், அதுக்கப்புறம் அது எந்த நாட்டிலேருந்து ஆரிஜின் ஆச்சு அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். டாபிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க யாரெல்லாம் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ கீழே போய் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் கொடுத்து ஆல் என்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் உங்களுக்காக இந்த வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங் போனஸ் ஃபேக்ட் ஆட் பண்ணியிருக்கேன். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சரி, வாங்க நம்ம டாபிக் குள்ள போகலாம். நீங்கள் காக்டெயிலை வளர்க்குறதா இருந்தால் ஒன்று பேரா வச்சு வளங்க, இல்லைனா குரூப் ப்ரீடிங்கில் போட்டு வளங்க. அப்படி இல்லைனா உங்களுக்கு பேர்ட்ஸ் கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும்னு நினச்சிங்கன்னா மட்டும் ஒரு சிங்கிள் காக்டெயிலாக வாங்க. ஏன்னா காக்டெயில் பேர்டு ரொம்ப ஃப்ரெண்ட்லியான பேர்டு. அதாவது நீங்கள் இப்போது ஒரு வாரம் உங்கள் பேர்ட்ஸை விட்டு தனியாக போயிட்டீங்கன்னா கூட அது ஒரு 1 வீக் டைம் தனியாக ஸ்பெண்ட் பண்ணிச்சுன்னா அது ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகி அதுக்கு ஃபெதர் பிளக்கிங் ப்ராப்ளம் வரக்கூட வாய்ப்பு இருக்கு. அப்புறம் இந்த பேர்ட் ஒரு சோஷியல் பேர்ட். அதாவது இது காட்டில் வாழும் போது கூட்டமாக தான் வாழும். இந்த காக்டெயிலோட ஆரிஜின் கண்ட்ரி எதுன்னு நம்ம பார்த்தோன்னா ஆஸ்திரேலியா. அப்புறம் இந்த காக்டெயிலை பற்றி ரொம்ப அமேசிங்கான ஒரு ஃபேக்ட் இருக்குது. அது என்னென்னா, நீங்கள் வளர்க்குற காக்டெயில் டெய்லியும் அட்லீஸ்ட் 14 ஹவர்ஸ் ஆச்சும் தூங்கி ஆகணுமா. அப்புறம் ஆவரேஜாக இந்த காக்டெயில் பேர்டோட லைஃப் ஸ்பேன் எவ்வளோ இருக்கும்னு நம்ம பார்த்தோன்னா 15 இயர்ஸ் இருக்கும். சில காக்டெயில்ஸ்னால் 25 இயர்ஸ் வரைக்கும் வாழ்ந்துருக்கு. அது நீங்கள் காக்டெயிலை எப்படி ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக வச்சுருக்கீங்கன்றதை பொறுத்து தான் அதோட லைஃப் ஸ்பேனாக அமையும். நெக்ஸ்ட்டு, இதுவும் கொஞ்சம் கேட்கறதுக்கு அமேசிங்காக தான் இருக்கும். இந்த உலகத்துலேயே பட்ஜீஸை விட காக்டெயிலில் தான் நிறைய பேர் பெட் பேர்ட்ஸாக வச்சுருக்காங்களாம். அப்புறம் இந்த காக்டெயில் ஒயில்டில் இருக்கும்போது வெறும் கிரே கலரில் தான் இருந்தது. அதுக்கப்புறம் இதை நம்ம ஆர்டிஃபிஷியல் ப்ரீடிங் பண்ணும்போது தான் இதில் நிறைய மியூட்டேஷன்ஸ் இப்போது மொத்தமாக ஆலபினோ, லுட்டினோ, பைட் அப்படின்னு சேர்த்து மொத்தமாக 22 மியூட்டேஷன்ஸ் இருக்குது. இந்த காக்டெயில் பேர்ட்ஸ்லேயே மேல் பேர்ட்ஸ் தான் நல்லா விசில் அடிக்குமா, அதாவது சவுண்டாக மேட்டிங் கால் கொடுக்கும். அதுவும் இல்லாமல் நீங்கள் காக்டெயிலை பேச வைக்கணும்னு நினச்சிங்கன்னா மேல் பேர்டு எடுத்து ட்ரெயின் பண்ணால் அதை ஈஸியாக பேச வச்சிடலாம். அப்புறம் காக்டெயில் கிட்ட இருக்க ஒரு வித்தியாசமான திறமை என்னன்னு நம்ம பார்த்தோன்னா, அந்த பேர்ட் அதோட ஓனருக்கு ஒரு விதமான விசில் சவுண்ட் கொடுக்கும், அப்புறம் மற்றவங்களுக்கு வேறு விதமான விசில் சவுண்ட் கொடுக்கும். இந்த அடல்ட் காக்டெயில்ஸோட ஹைட் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தோன்னா, அதாவது அதோட டெய்லேருந்து ஹெட்டு வரைக்கும் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தோன்னா 12 to 14 இன்ச்சஸ் இருக்கும். அதே இதோட வெயிட் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தோன்னா ஆவரேஜாக 90 கிராம்ஸ் இருக்கும். இந்த காக்டெயில் பேர்ட்ஸுக்கு நம்ம ஆவரேஜாக கேஜ் சைஸ் 3 into 3 into 4 ஃபீட் கொடுக்கலாம். இந்த காக்டெயில் பேர்ட்ஸுக்கு நம்ம 5 விதமான மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணி ஜெண்டர் ஐடென்டிஃபிகேஷன் கண்டுபிடிக்கலாம். அதோட சின்னில் இருக்க ஆரஞ்சு கலர் மார்க்கை வச்சு கண்டுபிடிக்கலாம். அதுக்கப்புறம் அதோட ரக்கைக்குள்ளே இருக்க ஒயிட் ஸ்பாட்ஸை வச்சு கண்டுபிடிக்கலாம். இல்லைனா அதை டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணலாம். இல்லைனா அதோட பெல்விக் போனை டச் பண்ணியும் கண்டுபிடிக்கலாம். அதுவும் இல்லைனா அதோட சவுண்டை வச்சு கூட கண்டுபிடிக்கலாம். உங்களுக்கு உங்கள் காக்டெயில் மேலா ஃபீமேலானு எப்படி ஜெண்டர் ஐடென்டிஃபிகேஷன் பண்ணணும்னு தெரியலனா நான் அதுக்காக ஒரு ப்ரீஃபான வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. உங்களுக்கு அந்த ஜெண்டர் ஐடென்டிஃபிகேஷன் காக்டெயிலில் எப்படி பார்க்கணும்னு தெரியலனா இந்த வீடியோவை அப்படியே பாஸ் பண்ணிவிட்டு அந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்க யூடியூப் லிங்கை கிளிக் கொடுத்து ஃபஸ்ட்டு அந்த வீடியோவை பார்த்துட்டு வந்துருக்கேன். அப்புறம் உங்களுக்கு காக்டெயிலில் எப்படி ஏஜ் கண்டுபிடிக்கணும்னு தெரியலனா அதுக்காக ஒரு வீடியோ வேணும்னு நினச்சிங்கன்னா
மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் 1 வீக்குள்ளே அந்த வீடியோ போடுறேன். சரி, இப்போ நம்ம காக்டெயிலோட ப்ரீடிங்கை பார்த்தோன்னா காக்டெயிலை வந்து நார்மலாக 1 இயர்லேருந்து 2 இயர்க்குள்ளே ப்ரீட் பண்ணலாம். நார்மலாக காக்டெயில்ஸ் பேர்டு மேட் பண்ணி 5லேருந்து 10 முட்டை வரைக்கும் போடும். அதோட ஹேச்சிங் டைம் எவ்வளோன்னு நம்ம பார்த்தோன்னா 17 to 24 டேஸ். நீங்கள் ஒரு 28 டேஸ் வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு கூட அந்த காக்டெயில் எக் ஹேட்ச் ஆகலனா அதை அன்ஃபர்டிலைஸ்ட் எக்குன்னு சொல்லிடலாம். உங்களுக்கு அன்ஃபர்டிலைஸ்ட் எக் என்னன்னு தெரியலனா இல்லைனா உங்கள் பேர்ட்ஸ் போடுற எக்கெல்லாம் ஹேட்ச் ஆகலனா அதை எப்படி ஹேட்ச் ஆக வைக்கிறதுன்னு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. உடனே போய் அதை பார்த்துட்டு வந்துடுங்க. அந்த காக்டெயில் சிக்ஸ் பிறந்த ஒரு 8 வீக்ஸில் அந்த ப்ரீடிங் பாக்ஸை விட்டு வெளியில் வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு 4 or 5 டேஸில் அந்த சிக்ஸை எடுத்து செப்பரேட் பண்ணிவிட்டு அதோட பேரண்ட்டை அடுத்த ப்ரீடிங்க்கு விடலாம். நீங்கள் எந்த டைப் ஆஃப் காக்டெயில் வச்சுருக்கீங்கன்றத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. சரி, இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தவங்களுக்காக ஒரு போனஸ் ஃபேக்ட். இந்த உலகத்துலேயே ஒரு உயிரினத்துக்கு ஒரே ஒரு ஹார்ட் தான் இருக்கும்னு நம்ம எல்லாரும் நினச்சிருப்போம். ஆனால் ஆக்டோபஸுக்கு மட்டும் மொத்தம் 3 ஹார்ட் இருக்கான். நீங்கள் நான் சொன்னதை நம்பலைன்னா போய் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் பெட்ஸ் மேலே பேஷனாக இருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். சப்ஸ்கிரைப் ஃபார் மோர் வீடியோஸ். நாங்கள் போடுற வீடியோஸும் எங்கள் சேனலும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா எங்களை ஃபாலோ பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில்